மதுரை ரேஸ் கோர்ஸ் சாலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் விளையாட்டு விழா போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதனால் மாணவர்களுக்கு திறமையினை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி தருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கும் கல்வித்துறைக்கும் மிக முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் கிராமப்புற பகுதி மாணவர்களும் ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வாங்கும் அளவிற்கு முன்னேறி உள்ளனர் எனவும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உலக அளவில் ஹாக்கி மற்றும் செஸ் போட்டிகளை நடத்தி தமிழ்நாட்டிற்கு பெருமையினை சேர்த்துள்ளார். மக்களை சந்தித்து பணி செய்தால்தான் மக்கள் எங்களை மதிப்பார்கள், இல்லையென்றால் அவர்களது ஜனநாயக கடமையை தேர்தலில் சரியாக செய்வார்கள் எனவும், எங்களுடைய முதலமைச்சரின் நோக்கமே எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், அனைவரும் சமம் என்பதே. அதனால்தான் விழாவில் உயர்ந்த தனியாக அலங்கரிக்கப்பட்ட இருக்கை எனக்கு வேண்டாம் என எடுக்க சொன்னதாகவும், பத்திரப்பதிவு துறையில் உயர்ந்த மேடையில் பதிவாளர் அமர்ந்ததையே மாற்றியது சமூக நீதி திமுக அரசு என்றும், அனைவரும் சமம் என்பதை ஒருவரது பணி சேவையை பொறுத்து உயர்ந்த இடத்திற்கு வர முடியுமே தவிர பதவியை வைத்து இருக்கக்கூடாது எனவும் கூறினார்.